ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அமுதா ரெசிபி. இன்றைக்கி அமுதா ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாட்டு பிரியாணி ஸ்பைஸியாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்போ வாங்க அரபிக் கண்ட்ரியில் ஃபேமஸான மந்தி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணியில் ஸ்பைசியெல்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க, ஆனால் பிரியாணி சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் இன்னும் சாப்பிட்லான்னு தோணும். இந்த மாதிரி ஒரு டைம் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலாம். வாங்க இனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, தனியாங்க இது, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கிராம்பு, 5-6 கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்படி 3 பட்டை, ஒரு பிரியாணி இலை, 4 ஏலக்காய் வாசனைக்காக, கொஞ்சமாக இப்படி அரை எலுமிச்சம்பழம், ரொம்ப காஞ்சிருக்கும், உள்ளே விதை இல்லாமல் பார்த்துக்கோங்க, அப்போ கசப்பு வராது. கடைசியாக 2 ஸ்பின்ச்சு ஜாதிக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். இனி நம்ம மிக்சியில் இதை நல்லா ஃபைனாக பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நான் சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா பொடி, இது கரெக்டாக இது 3 டேபிள் ஸ்பூன் வரும்ப்பா. இதை நான் இன்றைக்கி 1.25 கிலோ சிக்கனுக்காக இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் 1.25 கிலோ சிக்கனு எடுத்துருக்கிறேன், தோல் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக இதுக்கு இன்றைக்கி தோலோடு தான் செய்வாங்க, நான் இன்றைக்கி தோல் இல்லாமல் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பொடியில் மறுபடியும் எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி இப்போ இந்த பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனில் நம்ம தடவி விட்டுக்கலாம். சிக்கனை நீங்கள் வாங்கும்போது கீரி வாங்கிக்கோங்க. இதை சின்ன பீஸாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் இன்றைக்கி 4 பீஸ் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்படி நீங்கள் எல்லா பக்கமும் தடவி இன்றைக்கி ஓவர் நைட் இதை ஃப்ரிட்ஜில் ஊற வைக்க போகிறேன். நீங்கள் பகல் நேரம் செய்கிறதா இருந்தால் இதை நீங்கள் 2 மணி நேரம் இல்லைன்னா 3 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும் ஃப்ரிட்ஜில். நான் லாக்டவுனுங்கிறனால முன்னத்து நாள் நைட்டே வாங்கி இதை ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இது இனி நான் ஓவர் நைட் ஊற வச்சு மறுநாள் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், ஓவர் நைட் ஊறின சிக்கனு, இதை வச்சு இனி நம்ம மந்தி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு 100 ml ஆயிலு, 100 ml நெய்யுங்க, ரெண்டையுமே ஈக்குவலாக தான் நீங்கள் எடுத்துக்கணும், அப்போ தான் இந்த பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிறேன். 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். காரத்துக்கு 6 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மட்டும் நம்ம நல்லா தாளிக்கலாம். பிரியாணி இலை இப்படி 5-6 போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் சேர்ந்து நம்ம தாளித்து விடலாம். இந்த மந்தி பிரியாணியை பொறுத்தளவு வரமிளகாத்தூளோ இல்லை தக்காளியோ ஆட் பண்ண மாட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, இதில் நான் காரத்துக்காக 2 பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி வச்சங்காட்டிக்கு தான் இது இந்த கலரில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி நான் 1 கிலோ ரைஸ் எடுக்கிறேன், அதுக்கு தான் இந்த குவான்டிட்டி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை நம்ம இதில் போட்டு எண்ணெயில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சப்போஸ் சிக்கனுக்குள்ளே தண்ணி இருந்தால் கூட நமக்கு வெளியே வந்துடும், அதுக்காக தான். இனி நான் அடுத்த பகுதியும் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இதையும் நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம எண்ணெயில் பொரிச்செடுக்கலாம். எல்லா பகுதியும் பாருங்கள், இப்படி நான் நல்லா திருப்பி போட்டுக்கிட்டேன். ஏன்னா இது பெரிய பீஸாக இருக்கிறனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகி எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா சிக்கன் சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக தான். பாருங்கள், அடுத்த சைடும் நான் எண்ணெயில் வறுத்து எடுத்துருக்கிறேன். எனக்கு சிக்கனில் அந்தளவுக்கு எனக்கு தண்ணி வரல. இப்போ நான் ட்ரை லெமன் சேர்த்திக்கணும். மந்தி பிரியாணினாலே ட்ரை லெமன் நம்ம 2 ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ ரைஸுக்கு இந்த டம்ளரில் 3 டம்ளர் ரைஸ் எடுத்தேன், அதுக்கு நான் 5.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்துருக்கிறேன். மந்தி பிரியாணிக்கு பாஸ்மதி ரைஸ் தான் நல்லாயிருக்கும். 5.25 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இனி இந்த தண்ணியிலேயே சிக்கன் நமக்கு நல்லா வேகணும். தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கலாம். ஏற்கனவே சிக்கனுக்கும் உப்பு போட்டிருக்கிறோம்,
பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணுங்கள். கடைசியில் பத்தலைனா கூட சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் இப்படி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். இது இனி ஒரு 7 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வேகும்போது சிக்கன் பெரிய பீஸாக இருக்குது இல்லையா, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தண்ணியிலேயே சிக்கன் வந்து முக்கால்வாசி வெந்துடும். 7 நிமிஷம் கழித்து இப்போ நான் சிக்கன்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதே தண்ணியில் தான் நம்ம அரிசி போட்டு நம்ம பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணணும். எல்லா சிக்கனையும் இப்போ இதை இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சு இதில் நான் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே அரை மணி நேரம் ஊற வச்சது நல்லா 2-3 தண்ணியில் கழுவிட்டு இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளை ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுடலாம். இது இனி கரெக்டாக 7 நிமிஷம் ஆகுங்க. 7 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், அரிசி இப்படி முக்காப்பதம் வெந்திருக்கும். பாருங்கள், தண்ணி இல்லை. இந்த சமயத்தில் நம்ம பிரியாணியை நம்ம தம் போட்டுக்கலாம். இனி நான் தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சு மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் இனி இது அது கொஞ்சம் சிம்மிலேயே அது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி எடுத்துருக்கிறேன். இது நான் காஷ்மீரி சில்லி பவுடரும் ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்சா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் மட்டும் இது பண்ணிக்கோங்க. இது இப்படி எல்லாத்துலேயுமே எல்லா சிக்கன்லேயும் இப்படி நீங்கள் கலந்து விட்டுருங்க. ஏன்னா இது கடைசியாக நம்ம ஒரு டைம் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும், அதுக்காக தான். இப்படி நான் எல்லா சிக்கன்லேயுமே நான் இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் விட்டுட்டு அதில் முந்திரி திராட்சையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையும் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம ப்ரௌன் கலராக பொரித்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் பார்த்துக்கோங்க, இது கடைசியாக இது பிரியாணியில் தூவுறதுக்காக தான். அதே எண்ணெயில் எண்ணெய் பத்தலைன்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து ஏற்கனவே நம்ம பிரியாணியில் ஃபுல்லாக வெந்தங்காட்டிக்கு இதில் நமக்கு ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. மேல் லேயர் மட்டும் இப்படி நம்ம எண்ணெயில் பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். பக்கத்து ஸ்டவ்வில் சார்கோல் வச்சுக்கலாம். இப்போ மந்தி பிரியாணிக்கு தேவையான அளவு சட்னி அரைக்கலாம். 3 தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் பூண்டு, 4 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதுதாங்க மந்தி பிரியாணியோட சட்னி. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நமக்கு பிரியாணியும் தம்மில் ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குதுன்னு. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குலையாமல் நல்லா இருக்குது. இந்த ரேஷியோவில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உண்மையாலுமே பிரியாணி நல்லாயிருக்கும். 3 டம்ளருக்கு 5.25 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நான் பொரிச்செடுத்த சிக்கனை இப்படி நம்ம மேலே வச்சுக்கலாம். மேலே வச்சு இப்போ நம்ம சார்கோலில் தம் தரணும். முந்திரி திராட்சையை இப்படி சைட்லலாம் தூவி வச்சுக்கோங்க. தூவி வச்சுட்டு ஒரு சின்ன கிண்ணத்தை நடுவில் இப்படி வைங்க. வச்சுட்டு இதில் ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அடுப்பு கறியும் உள்ளே வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றும்போது ஒரு புகை வரும். உடனே நம்ம பிரியாணி மூடியை மூடிட்டு மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சுக்கோங்க. இது ஒரு 8 நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், ஏலக்காய் வாசனையோடு எவ்வளோ நல்லா இருக்குது. உண்மையாலுமே இப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள், இந்த ஃப்ளேவர் அபாரமாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த கிண்ணத்தை வெளியே எடுத்துடலாம். கிண்ணத்தை வெளியே எடுத்துகிட்டு இனி நம்ம பரிமாற வேண்டியது தான். பாருங்கள், அரபிக் மந்தி பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட சைட் டிஷ் இந்த சட்னி தான். இதையும் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அமுதா ரெசிபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.